Good morning students. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறது dual nature of radiation and matter. Duality அப்படினாலே டபுள் ஆக்ஷன். நிறைய படங்கள்ல நீங்க நடிகர்கள் டபுள் ஆக்ஷன் அடிச்சு பார்த்திருப்பீங்க. வில்லனாவும் ஹீரோவாவும். அதே மாதிரி இங்க ரேடியேஷனும் மேட்டருக்கும் டபுள் ஆக்ஷன் இருக்கா. இப்போ ரேடியேஷன் அப்படினாலே radiation can have இந்த duality அப்படினா அது ஒரே ஒரு தியரி தான். Light is coming in the form of photon. அல்லது இந்த ரேடியேஷன் என்றது சொல்றது என்னன்னா குவாண்டம் தியரின்னு ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம். The quantum theory of light தான் light is coming in the form of photon. இந்த ஃபோட்டானை நீங்க பார்ட்டிகிளாவும் கன்சிடர் பண்ணலாம். அதுக்கு எவிடன்ஸ் இருக்கா? இருக்கு. வேவாவும் கன்சிடர் பண்ணலாம். எவிடன்ஸ் இருக்கான்னு இருக்கு. ஃபோட்டான பார்ட்டிகிளா தான் வருதுங்கிறதுக்கு எவிடன்ஸ் என்ன அப்படின்னா ரெண்டு எஃபெக்ட், ஒன்னு photoelectric எஃபெக்ட், இன்னொன்னு black body radiation. black body radiation. வேவ்னு சொல்றதுக்கு நிறைய இருக்கு. இன்டர்ஃபரன்ஸ், டைஃப்ராக்ஷன், போலரைசேஷன் எக்ஸெட்ரா. அதே மாதிரி எலக்ட்ரானை நீங்க ரெண்டா யோசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. எலக்ட்ரான் பார்ட்டிகல் தான் அப்படின்னு சொல்றதுக்கு எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னா அது ரெண்டு பேருடைய எக்ஸ்பெரிமெண்ட். ஒன்று ஜே தாம்சனுடைய எக்ஸ்பெரிமெண்ட், இன்னொன்று மில்கனுடைய எக்ஸ்பெரிமெண்ட். அதை தாண்டி நீல்ஸ் போர்னுடைய எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாமே. எலக்ட்ரான் வேவ்னு சொல்றதுக்கு எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னா அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்னு ஒன்று இருக்கு. எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் அதில் எலக்ட்ரான் வேவ் மாதிரி பிஹேவ் பண்ணாதான் மைக்ரோஸ்கோப் கேன் ஆபரேட். வேற என்ன அப்படின்னா டேவிசன் ஜெர்மனுடைய ஸ்கேட்டரிங் எக்ஸ்பெரிமெண்ட், ஸ்கேட்டரிங் ஆஃப் எலக்ட்ரான் பீம் பை கிறிஸ்டல், நிக்கல் கிறிஸ்டல்ல will get a scattered pattern. அது கன்ஃபார்ம்ஸ் எலக்ட்ரான் இஸ் a wave. அப்ப நாம நேத்து வரைக்கும் நினைச்சிட்டு இருக்க லைட் கமிங் இன் தி ஃபார்ம் ஆஃப் ஃபோட்டான், அதை வேவ்னு நினைக்கிறோம், இல்ல அது பார்ட்டிகிளா பிஹேவ் பண்ணும். அதே மாதிரி எலக்ட்ரான் தி மோஸ்ட் ஸ்மாலஸ்ட் மெட்டீரியல் பார்ட்டிகிள் அப்படின்னா ஒரு ஆட்டம். ஆட்டத்துக்குள்ள புரோட்டான் அண்ட் நியூட்ரான், அது ஈஸியா காட்ட முடியாது. அப்ப ஆட்டத்துல இருந்து ரிமூவபிள் பார்ட்டிகிள் யாருன்னா எலக்ட்ரான். அந்த எலக்ட்ரான் பார்ட்டிகிளா பிஹேவ் பண்ணும், வேவா பிஹேவ் பண்ணும், அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. இப்ப நாம இந்த லெசன்ல photoelectric எஃபெக்ட் பத்தி படிக்க போறோம். அப்படின்னா என்ன சார்? இன்டராக்ஷன் ஆஃப் ஏ ஃபோட்டான் வித் an electron. இந்த ஒரே விஷயத்துக்காக தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் வந்து நோபல் பிரைஸ் வாங்குறாரு. அது என்ன இன்டராக்ஷன் ஆஃப் ஏ ஃபோட்டான் வித் an electron அப்படின்னா புரியுதுக்காக நான் சொல்றேன். ஒரு மெட்டல் இருக்கு, எந்த மெட்டல் எடுத்தாலும் இட் இஸ் மேட் அப் ஆஃப் ஆட்டம். அந்த ஆட்டத்துக்குள்ள நியூக்ளியஸ் இருக்கு, பாசிட்டிவ் சார்ஜ், அது எலக்ட்ரானை விடாம பிடிச்சிட்டு இருக்கும். அந்த எலக்ட்ரானுக்கும் இதுக்குள்ள ஒரு ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் இருக்கும், எலக்ட்ரான் விடாம பிடிச்சிட்டு இருக்கும். The minimum energy with which electron is bonded to the nucleus பேர் தான் இந்த phi naught சொல்லுவோம். இது பேர் தான் work function னு சொல்லப்போம். இது பேர் work function. அது என்ன work function அப்படின்னா சார் the minimum energy with which electron is bonded to the nucleus. உதாரணம் நான் சொல்றேன். பிளாட்டினத்துக்கு இது எவ்வளவு சார் அப்படின்னா 5.5 or 5.1 eV. இவ்வளவு ஸ்ட்ராங்கா கட்டி போட்டுருக்கு. இது மேல லைட் விடுது, விப்ஜிஆர், நமக்கு புரிஞ்சதுக்காக சொல்றோம். விப்ஜிஆர் ஒரு ஆள். விப்ஜிஆர்ல ஒவ்வொரு கலருக்கும் ஒரு எனர்ஜி இருக்கு. அதான் ரொம்ப முக்கியம். உதாரணம் நான் சொல்றேன், ஒரு அசம்ஷன் சொல்றேன். ரெட்டுக்கு எனர்ஜி 1 eV சார், ஆரஞ்சுக்கு 2, எல்லோக்கு 3, கிரீனுக்கு 4, ப்ளூக்கு 5, இண்டிகோக்கு 6, வயலட்டுக்கு 7. ஒவ்வொரு ஃபோட்டானுக்கும் அந்த எனர்ஜி ஃபிக்ஸ். எனர்ஜி ஆஃப் ஈச் ஃபோட்டான் நீங்க சொல்லணும் அப்படின்னா எனர்ஜி ஆஃப் ஈச் ஃபோட்டான் அப்படின்னா யாரை பொறுத்திருக்குன்னா h இன்டு நியூ, இந்த ஃப்ரீக்வன்சி பொறுத்திருக்கு. சில பேர் h இன்டு நியூ ஆனா சார் c பை லாம்டான்னு சொல்லலாம், தப்பு இல்லை. இல்லை சார் இன்னும் கொஞ்சம் அழகா சொல்லுங்க, hc இன்டு 1 பை லாம்டா வேவ் நம்பர்னு சொல்லலாம். இது எல்லாமே யாரை ஃபிக்ஸ் டிபெண்ட் பண்ணிருக்கா? இது எல்லாமே டிபெண்ட்ஸ் அப்பான் தி கலர். அப்ப நான் கலரை மாத்தினா ஒவ்வொரு ஃபோட்டானோட எனர்ஜி மாறும். அப்ப நான் உதாரணத்துக்கு பாருங்க, ரெட் லைட் வந்து இது மேல விழுது சார் அப்படின்னா ரெட் லைட் கரெக்டாது, என்ன எனர்ஜி 5 eV. நம்ம யோசிப்போம், ரெட்டினுடைய இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்றோம். இன்டென்சிட்டி என்ன அப்படின்னா ரெட்னு ஒரு ஃபோட்டான் இல்லை சார், 10 ஃபோட்டான் அனுப்புறேன். 1 அனுப்புறேன் 5 eV வரல, 10 அனுப்புறேன். அப்ப 10 பேர் சேர்ந்து 5 eV காட்ட முடியுமானா கரெக்டலாம் தோணுது, ஆனா கரெக்டல. அதான் உண்மை. அப்ப 10 ரெட் ஃபோட்டான், ஒரு ஃபோட்டான் எனர்ஜி 1 eV, 10 பேர் சேர்ந்தா 10 eV. 10 eV ஏன் 5 eV காட்ட கூடாதுன்னா காட்டலாம், ஆனா காட்டல. காரணம் என்னன்னா அப்பதான் தெரியுது ஒரு ஃபோட்டான் ஒரு எலக்ட்ரானோட இன்டராக்ட் பண்ணும்போது 4-5 ஃபோட்டான் சேர்ந்து ஒரு எலக்ட்ரான் இன்டராக்ட் பண்ற கான்செப்ட் போட்டோஎலக்ட்ரிக் எஃபெக்ட் இல்லை.
அப்ப ரெட் லைட்ல ஈவன் நீங்க லேசர் பீம் வச்சு அடிச்சாலும், லேசர் பீம்னா இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் ஃபோட்டான் அர்த்தம், ஈவன் லேசர் பீம் வச்சு நீங்க அடிச்சாலும் photoelectric effect is not possible with red. அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும், இன்டராக்ஷன் ஆஃப் a photon with an electron அது அர்த்தம். அப்ப ஆரஞ்சு பட்டை வருமா சார்? வராது. எல்லோ பட்டை வருமா? வராது. கிரீன் பட்டை வருமா? வராது. ப்ளூ பட்டை வருமா? வராது. எனக்கு கொஞ்சம் அதிகம். இப்போ இண்டிகோ பட்டை வருமா சார்? வரும். வயலட் பட்டை வருமானா வரும். அப்ப இந்த photoelectric effect நடக்கணும்னா ஒவ்வொரு ஃபோட்டானும் ஒரு எலக்ட்ரான் இன்டராக்ட் பண்ணணும். இந்த ஒவ்வொரு ஃபோட்டானோட எனர்ஜி ஒர்க் ஃபங்க்ஷனோட அதிகமாக இருக்கணும். அதான் நாங்கள் சொல்கிறோம், ஒவ்வொரு ஃபோட்டான் எனர்ஜி ஒர்க் ஃபங்க்ஷனோட அதிகமாக இருந்தால் தான் ஒரு எலக்ட்ரான் நீங்கள் கட்ட முடியும். அந்த மாதிரி எமிஷன் ஆஃப் எலக்ட்ரான் ஃப்ரம் த மெட்டல் எப்போனா எனர்ஜி ஆஃப் ஈச் ஃபோட்டான் ஒர்க் ஃபங்க்ஷனோட அதிகமாக இருந்தால் நடக்கும் பாருங்க, அதான் photoelectric effect. அப்போ இந்த photoelectric effectல ஒரு விஷயம் நமக்கு தெரியுது, என்ன சார் அப்படின்னா photoelectric effectல light is coming in the form of photon. சரி, a photon can eject electron தூக்கி வெளில போடுது with the condition of course energy of the photon should be greater than work function, அதாவது தூக்கி போடும், அது ஒத்துக்கிறோம். இப்போ electron is a particle, அப்ப electron is a particle-னா எலக்ட்ரானை தூக்கி வெளியில போடுற photon என்னவா இருக்கணும் அப்படின்னா it should behave as a particle. ஏன்னா we can சாதாரண யூஸ் செய்யலாம், ஒரு பார்ட்டிகல் தான் ஒரு பார்ட்டிகல் தூக்கி போட முடியும். அப்ப இது என்ன தெரியுது? photoelectric effect is the solid evidence to show that photon can behave as a particle. அதனால நம்ம photoelectric effect பத்தி படிக்க போறோம். மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். ரேடியேஷன் அப்படின்னா இமிடியேட்டா லைட் உடைய 4 தியரி இருக்கு. ப்ரெஷர் தியரி, வேவ் தியரி, எலக்ட்ரோமேக்னெட்டிக் தியரி, குவாண்டம் தியரி. நாம இங்க குவாண்டம் தியரி எடுத்துக்கோம். அக்கார்டிங் டு குவாண்டம் தியரி, light is coming in the form of photon. இந்த photon பார்ட்டிகலாவும் வேவாவும் பிஹேவ் பண்ண முடியும்னா அது பேர் தான் dual nature of radiation. அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஒரு மெட்டீரியல் பார்ட்டிகல் அப்படின்னா எலக்ட்ரான் பார்ட்டிகலாவும் பிஹேவ் பண்ண முடியும், வேவாவும் பிஹேவ் பண்ண முடியும்னா அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. டி ப்ராக்லி வேவ்ஸ் ஒன்று படிப்போம். டி ப்ராக்லி வேவ்ஸ் வந்து வேவ் அசோசியேட்டட் வித் மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகல் லைக் எலக்ட்ரான் இன் மோஷன். சரி, இப்போ இந்த லெசன் நான் படிக்க போகிறது photoelectric effect ஒன்று படிக்க போகிறோம். அதில் என்னன்னா interaction of a photon with an electron ஒண்டி அது ரொம்ப முக்கியம். interaction of a photon with an electron. அது ஒரு கண்டிஷன் இருக்கு. சப்போஸ் energy of the each photon should be greater than work function. ரெட் பட்டா வராதுன்னா எத்தனை 1000 கோடி ரெட் ஃபோட்டான் பட்டாலும் வராது. இன்டென்சிட்டி தான் நம்பர் ஆஃப் ஃபோட்டான், இன்டென்சிட்டிக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுட்டாங்க. பட் எனர்ஜி ஆஃப் ஈச் ஃபோட்டான் இஸ் கிரேட்டர். இப்போ வயலட் பட்டா வரும்னா வரும். இதை பேஸ் பண்ணி சொல்றது தான் இந்த லெசன். இப்போ இந்த லெசன்ல சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயம் யோசிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எலக்ட்ரான் எமிஷன் அப்படின்னா முதல்ல எலக்ட்ரானை பத்தி படிச்சது யாரு? நமக்கு எலக்ட்ரான் பத்தி ஒரு ஹிஸ்டரி கொடுத்துருக்காங்க. 1870லேயே குரூக்ஸ் அப்படிங்கிற ஒரு டிஸ்சார்ஜ் டியூப்ல நெகட்டிவ்லி சார்ஜ்டு ரேஸ் ஆர் எமிட்டட்னு சொல்றாரு. நெகட்டிவ்லி சார்ஜ்டு ரேஸ் ஆர் எமிட்டட் கண்டுபிடிக்கிறாரு. ஆனா இந்த நெகட்டிவ்லி சார்ஜ்டு ரேஸ் எலக்ட்ரான் தான் அவர் சொல்லல. பின்னாடி ஜே தாம்சன் அரௌண்ட் 1890ல he carried many experiments. அந்த many experimentsல by applying crossed electric and magnetic field. இது பின்னாடி நீங்க படிக்க போறீங்க. electric field symbol E, magnetic field symbol B. By applying crossed E and B is used எதுக்கு அப்படின்னா to determine the value of E by M கண்டுபிடிச்சார். E by M உடைய வேல்யூ என்ன கண்டுபிடிச்சார் அப்படின்னா 1.759 into 10 power plus 11 minus 11 plus 11 unit coulomb per kg. இது இவர் கண்டுபிடிச்சார். இதை கண்டுபிடிக்கும் போது he confines it. அப்பதான் என்ன ஆகுதுன்னா he not only determined the value of E by M and also he discovered electron. இப்பதான் இவர் எலக்ட்ரான் ஒரு பார்ட்டிகல் கண்டுபிடிச்சாரு. அதோட ஸ்பெசிபிக் சார்ஜை கண்டுபிடிச்சாரு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா the value of E by M இருக்கு பாருங்க. the value of E by M does not depend on, இது யாரை பொறுத்து இல்லை அப்படின்னா எலக்ட்ரான் எங்கிருந்து வருதோ அந்த எலக்ட்ரோடு என்ன வேணா இருக்கலாம். எனக்கு தேவை ஒரு எலக்ட்ரோடு, அவ்வளவுதான் உடைய. அது என்ன எலக்ட்ரோடா இருக்கலாம். நீ காப்பர் வைங்க, அலுமினியம் வைங்க, அயன் வைங்க, என்ன வேணா வைங்க, என்ன எலக்ட்ரோட்னா வைங்க, வேல்யூ ஆஃப் E by M கான்ஸ்டன்ட் தான்.
அப்ப எல்லா மெட்டீரியலும் வேற வேறனா கூட மெட்டீரியல் உள்ள இருக்கக்கூடிய பார்ட்டிகல் எலக்ட்ரான், அந்த எலக்ட்ரான் எல்லாத்துக்கும் பொதுதான். நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் மாறலாம், பட் எலக்ட்ரான் இஸ் எலக்ட்ரான். சரி, இந்த எலக்ட்ரான் எங்கிருந்து கழட்டுறாங்க அப்படின்னா அந்த டிஸ்சார்ஜ் டியூப்ல கேஸ் இருந்தால் எலக்ட்ரான் கழட்டலாம். அப்ப இது கேஸ் டிபெண்ட் பண்ணியிருக்கானே இருக்காது. நீ ஈலியம் வைங்க, நியான் வைங்க, ஆர்கான் வைங்க, கிரிப்டான் வைங்க, எது எடுத்தாலும் அந்த கேஸ் எலக்ட்ரான் தான் வரப்போகுது. அப்ப என்ன சொல்லுதுன்னா the value of E by M does not depend on கழட்டப்படுகிற எலக்ட்ரோனையும் பொறுத்து இல்லை, பாஸை உள்ள வர கேஸையும் பொறுத்து இல்லை. அதனால எலக்ட்ரான் இஸ் E by M யூனிவர்சல் கான்ஸ்டன்ட். அப்ப எலக்ட்ரான் இஸ் present in the atom and value and the particle is universally constant தெரியுது. பின்னாடி இதே எக்ஸ்பெரிமெண்ட்டை மறுபடியும் மில்லிகன் செய்யறாரு. மில்லிகன் எக்ஸ்பெரிமெண்ட் என்ன பண்றாரு, ரொம்ப அழகா ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லுவாங்க. இதுல சார்ஜ் ஆஃப் தி எலக்ட்ரான்ஸ் குவான்டைஸ் கண்டுபிடிச்சாரு. 1.602 into 10 power minus 19 கண்டுபிடிச்சாரு. அல்லது அவர் எக்ஸ்பெரிமெண்ட்ல ஃபைண்ட் அவுட் த சார்ஜ் இஸ் ஃபவுண்ட் டு பி இன்டெக்ரல் மல்டிபிள்ஸ் ஆஃப் தி வேல்யூ ஆஃப் E. இந்த வேல்யூடைய மல்டிபிள்ஸ் தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. அப்ப இது கன்ஃபார்ம் ஆகுது என்ன அப்படின்னா எலக்ட்ரான்ங்கிறது having only discrete charge, finite charge அப்படினால it is very clear that electron must be a particle. எலக்ட்ரான் பார்ட்டிகிள் தான் ஒரு எவிடன்ஸ் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. சரி, இப்படிப்பட்ட எலக்ட்ரானை ஒரு மெட்டீரியல் இருந்து காட்ட முடியுமானா every material is made up of atom. ஆட்டத்துக்குள்ள நியூக்ளியஸ், வெளியில எலக்ட்ரான்ஸ் ஆர் ரிவால்விங் இன் தி சர்க்குலர் ஆர்பிட். இந்த இயர் 1890ல கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இப்போ இந்த எலக்ட்ரானை கழட்டணும், அதுக்கு we have to supply the energy from the outside. அப்ப the energy required to remove the electron from the outside, அதுக்கு ஒரு பேர் இருக்கணும், அத நம்ம வந்து phi naught, அது பேர் work function. work function என்ன அப்படின்னா minimum energy required. minimum energy required. அதோட அதிகமா கொடுத்தா என்ன சார் ஆகும், எலக்ட்ரான் கழண்டு கைனடிக் எனர்ஜி மாதிரி ஓடும். அதை விட அதிகமாக கொடுத்தீங்கன்னா எலக்ட்ரான் கரண்ட் ஓடும். உதாரணமாக இதோட எனர்ஜி ஈக்குவல் நான் சொல்ற 5.E, இங்கே 6.1 கொடுத்தீங்கன்னா கரண்ட் 1.1 EV ஸ்பீட்ல ஓடும். கழட்டுறதுக்கு 5.1 தான். மினிமம் எனர்ஜி ரிக்வயர்ட் டு ரிமூவ் தி எலக்ட்ரான் வித்தின் தி மெட்டல் இஸ் கால்ட் ஒர்க் ஃபங்க்ஷன். பட் லக்கிலி இந்த ஒர்க் ஃபங்க்ஷன் வேல்யூ ரொம்ப ரொம்ப ஸ்மால், இஸ் இன் தி ஆர்டர் ஆஃப் EV. இந்த EVங்கிறது என்ன அப்படின்னா 1 electron volt equal to 1.602 into 10 power minus 19 ஜூல்ங்கிற அளவுக்கு ரொம்ப மைன்யூட் எனர்ஜி. ஈவன் தட் ஸ்மால் எனர்ஜி இஸ் சஃபிஷியன்ட் டு ரிமூவ் தி எலக்ட்ரான் ஃப்ரம் தி மெட்டல். அந்த எனர்ஜி பேர் ஒர்க் ஃபங்க்ஷன். இப்போ இந்த மாதிரி நீங்க எலக்ட்ரானை கழட்டுறதுக்கு என்னென்னலாம் வழி இருக்கு அப்படின்னா வாட் ஆர் தி பாசிபிள் மெத்தட்ஸ் டு லிபரேட் or emit or release the electron emission. Possible methods for electron emission என்னென்ன மெத்தட்லாம் இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஹீட் பண்ணாலே வெளில வரும்ங்கறாங்க, அது பேர் தெர்மியானிக் எமிஷன். இல்ல இன்னொரு விஷயம் நீங்க யோசிக்கணும். அப்ப தெர்மியானிக் எமிஷன்ல நீங்க ஹீட்டை கொடுக்குறீங்க, அப்ப ஹீட்டும் கிட்டத்தட்ட பேக்கெட் ஆஃப் எனர்ஜி மாதிரி மாறி எலக்ட்ரானை தூக்கி போடணும் அப்படின்னா அப்ப ஹீட் எனர்ஜி should comes out in the form of particles இருக்கணும். அதை யோசிச்சு பாருங்க. ஹீட் எனர்ஜி comes in the form of kT. பின்னாடி படிப்பீங்க, அது பேர் போசான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி போசான பட்டு எலக்ட்ரான் தூக்கி வெளில போடலாம். ரெண்டாவது ஃபீல்ட் எமிஷன். வெரி ஹை எலக்ட்ரிக் ஃபீல்டு கொடுத்தாலும் எலக்ட்ரானை தூக்கி வெளில போடுது. அப்ப ஃபீல்ட் எமிஷன்ல the electric field should come as a particle. இது ஒரு பார்ட்டிகிளா வரணும். இத பத்தி நிறைய ஒபினியன்ஸ் இருக்கு. this maybe comes in the form of fermions இருக்கலாம்ங்கற ஒரு ஒபினியன் இருக்கு. இது என்னன்னு நம்ம யோசிக்கணும். தேர்ட்ல நம்ம படிச்சது இது பேர் தான் photoelectric effect அல்லது photoelectric emission. photoelectric emissionல இப்ப லைட் is coming in the form of photon. இந்த photons ஓட எனர்ஜி தான் greater than work function அப்படினா தூக்கி போடும். எனர்ஜி is greater than work function னா தூக்கி போடும். greater than work function தூக்கி போடும். யார தூக்கி போடும்? எலக்ட்ரான். யார் தூக்கி போறா? photon. photon தூக்கி போறனால we are calling it as photon must be given as a particle அப்படி. சரி, இந்த photoelectric effectல நீங்க நிறைய விஷயத்தை கத்துக்கிறதுக்கு முன்னாடி இத பத்தி படிச்ச அந்த சயின்டிஸ்டுடைய அப்சர்வேஷன் பத்தி நம்ம யோசிக்கணும். என்ன முதல்ல அந்த படிச்சாங்க பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை photoelectric effect ரொம்ப கரெக்டா உறுதிப்படுத்துதுன்னா ஹெர்ட்ஸ்ங்கிறவர் தான். என்ன பண்றாருன்னா ரெண்டு பிளேட் வச்சிருக்காரு. ஸ்ட்ராங் பிளேட் இஸ் கனெக்டட் டு வெரி ஹை வோல்டேஜ். சொல்ல முடியாத ஒரு வோல்டேஜ், வெரி ஹை வோல்டேஜ்.
இந்த பிளேட்ல இருந்து என்ன ஆகுது அப்படின்னா ஷார்ப் பல்சஸ் வருது. இந்த மாதிரி லைட் ரேடியேஷன் வருது. இது ஈஸ்ட் கால்ட் எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷன் வருது. எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷன் எதுவும் நினைச்சாதீங்க, ஸ்பார்க் வருது, லைட் மாதிரி வருது. When they are connected to a very high alternating voltage, உள்ள ஒரு எலக்ட்ரான் மேலே ஆக்சிலரேட் ஆகும். ஆக்சிலரேட்டட் எலக்ட்ரான் தான் எமிட்ஸ் ரேடியேஷன். இதுதான் மேக்ஸ்வெல்லோட கான்செப்ட். பட் எட்ஸ் என்ன அப்சர்வ் பண்ணாருன்னா, எப்போது இந்த பிளேட் மேல யூவி ரேஸ் பட்டதுன்னா இந்த ரேடியேஷனுடைய ஸ்பார்க் இருக்கு பாருங்க, இது ஹை இன்டென்சிட்டியா வருது. பயங்கர பவர்ஃபுல் ரேடியேஷன் வருது. ஹைலி இன்டென்சிட்டி, எக்கச்சக்கமான இன்டென்சிட்டி வருது. சாதாரணமாக வர ரேடியேஷனுடைய ஸ்பார்க்கோட யூவி ரேஸ் படும்போது எனார்மஸா வருது. என்ன ரீசன் ஆகும் பின்னாடி யோசிக்கிறாங்க. அப்பதான் யூவி ரேஸ் படுறதுனால எலக்ட்ரான்ஸ் எக்ஸ்ட்ரா வருது. இந்த எலக்ட்ரான் ஆக்சிலேட் பண்ணதான் ரேடியேஷன் வருதா, எக்ஸ்ட்ரா எலக்ட்ரான், அப்ப எக்ஸ்ட்ரா இன்டென்சிட்டி. அப்ப என்ன தெரியுதுன்னா யூவி ரேஸ் கேன் எஜெக்ட் எலக்ட்ரான்ஸ். அதனால எலக்ட்ரான்ஸ் ஆக்சிலேஷனால ஒரே ஸ்பார்க் வருதுன்னு யோசிச்சாரு. பின்னாடி இதே எக்ஸ்பெரிமெண்ட் லெனார்டுங்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செய்யறாரு. அவர் ஒரு வேக்கம் கிளாஸ் டியூப் எடுத்துட்டாரு. ஒரு பிளேட் நெகட்டிவ், ஒரு பிளேட் பாசிட்டிவ் பிளேட். இது நெகட்டிவ் பிளேட் கனெக்டட் டு நெகட்டிவ் பிளேட் அண்ட் பாசிட்டிவ் பிளேட் ஆஃப் பேட்டரி. அதனால இது பேர் கேத்தோட், இது பேர் ஆனோட். இங்க பக்கத்துல ஒரு சின்ன சைடு கூட இது மேல குவார்ட்ஸ்ங்கிற குவார்ட்ஸை விண்டோவா வச்சுட்டார். குவார்ட்ஸ் மெட்டீரியல். இந்த குவார்ட்ஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒன்லி யூவி ரேஸ் மட்டும் உள்ள அனுப்பும். யூவி ரேஸ் மட்டும் உள்ள அனுப்பும். அப்போ உள்ள ரேஸ் என்ன ரேஸ் போகணும்னா ஒன்லி யூவி ரேஸ். நீங்க என்ன லைட் வேணும் மேலே படலாம், யூவி ரேஸ் உடைய ஃபில்டர். இந்த யூவி ரேஸ் பட்ட உடனே திடீர்னு இங்க சப்போஸ் ஒரு அம்மீட்டரோ கேலோமீட்டர்ஸ்னா இட் ஷோஸ் a diffraction in this மீட்டர் அப்படின்னா அப்போ இதுலயே கரண்ட் ஃப்ளோ ஆகுதுன்னு அர்த்தம். அப்ப யூவி ரேஸ் பட்டா மட்டும் தான் கரண்ட் வருதுன்னா அப்ப யூவி ரேஸ் இதுல இருந்து எஜெக்ட்ஸ் முதல்ல கேத்தோட் ரேஸ்னு நினைச்சாங்க. ஆஃப்டர் த டிஸ்கவரி ஆஃப் தாம்சன் இல்ல இது எலக்ட்ரான் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. பட் இதுல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா யூவி ரேஸ் கேன் எஜெக்ட் எலக்ட்ரான் ஃப்ரம் ஜிங்க், கேட்மியம், மெக்னீசியம். இதெல்லாம் யூவி ரேஸ் பட்டாதான் யூவி ரேஸ்னா ஹை எனர்ஜி ரேடியேஷன். யூவி ரேஸ் பட்டாதான் எலக்ட்ரான்ஸ் ஆர் எமிட்டட். அதே நீங்க சோடியம், பொட்டாசியம், சீசியம் வச்சா ஈவன் விசிபிள் லைட் பட்டா கூட இந்த எலக்ட்ரான் இல்லாத கண்டுபிடிச்சாங்க. பட் எனிவே அப்போ இன்சிடென்ட் ஆஃப் த லைட் கேன் எஜெக்ட் த எலக்ட்ரான். அஃப்கோர்ஸ் மறந்துடாதீங்க, இதில் படுகிற லைட்னுடைய அந்த ஃப்ரீக்வன்சி அல்லது எனர்ஜி ஆஃப் த ஃபோட்டான் ஷுட் பி கிரேட்டர் தென் த்ரெஷோல்ட் அல்லது ஒர்க் ஃபங்க்ஷன். அதனால தான் ஜிங்க், கேட்மியம், மெக்னீசியத்துக்கு விசிபிள் லைட்டுடைய வேலை செல்லல, இதில் விசிபிள் லைட்டு செல்லுது. பின்னாடி இது ஹால்வாக்குங்கிறோம். இன்னும் கொஞ்சம் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை அழகா கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இந்த நெகட்டிவ் சார்ஜ் எலக்ட்ரோட நெகட்டிவ் சார்ஜ் பிளேட்டை எலக்ட்ரோட் அல்லது கோல்டன் லீஃப் எலக்ட்ரோஸ்கோப்போட கனெக்ட் பண்றாரு. உதாரணமா இது நெகட்டிவ் சார்ஜ் வச்சுங்களேன். அப்போ கோல்டன் லீஃப் எல்லாமே நெகட்டிவா. இன்னொரு எலக்ட்ரோஸ்கோப் என்ன பண்றாருன்னா ஏற்கனவே பாசிட்டிவ் சார்ஜ் வச்சுட்டார். புரியுதான்னு பாருங்க. இன்னொரு கோல்டன் லீஃப் என்னன்னா நியூட்ரலா வச்சுட்டார். ஒன்னு எலக்ட்ரோஸ்கோப் வித் நெகட்டிவ் சார்ஜ், telescope is a positive charge, electroscope with no charge. இப்போ இது மாதிரி யூவி ரேஸ் பட்ட உடனே எலக்ட்ரான்ஸ் ஆர் எமிட்டட். எலக்ட்ரான்ஸ் ஓடுது, அதனால இட் லூசஸ் நெகட்டிவ் சார்ஜ். கொஞ்சமா லூசஸ் நெகட்டிவ் சார்ஜ் லூஸ் ஆகி ரெண்டு எலக்ட்ரான்ஸும் கிட்ட வரும். இதுல யூவி ரேஸ் பட்ட உடனே என்ன ஆகுதுன்னா எலக்ட்ரான் போக இந்த பாசிட்டிவ் சார்ஜோட இன்டென்சிட்டி அல்லது பாசிட்டிவ் சார்ஜ் இன்க்ரீசஸ், இன்னும் அதிகமாச்சு. இது ரெண்டு பிளேட்டும் இன்னும் வெளியில போச்சு. இதில் பட்ட உடனே திடீர்னு இந்த பிளேட்லாம் பாசிட்டிவ் சார்ஜா மாறுது. அப்ப இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சார் நெகட்டிவ் பிளேட்ல பட்டா ஏற்கனவே நெகட்டிவ் சார்ஜ் குறையுது, பாசிட்டிவ் சார்ஜ் டெலஸ்கோப்ல பட்டா ஏற்கனவே பாசிட்டிவ் சார்ஜ் இன்க்ரீஸ் ஆகுது, நியூட்ரல்ல பட்டாலும் இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, when the UV rays are incident on these electrodes, electrons are ejected அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகுது. இந்த எலக்ட்ரான் எஜெக்ஷன் வித் த லைட்டுங்கிறது யாருன்னா ஃபோட்டான். இதை தான் ஃபோட்டோஎலக்ட்ரிக் எஃபெக்ட். இந்த ஃபோட்டோஎலக்ட்ரிக் எஃபெக்ட் அல்லது இதுல இருந்து எலக்ட்ரான் ஓடுச்சுன்னா அது ஃபோட்டோஎலக்ட்ரிக் கரண்ட். அது யாரெல்லாம் டிபெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது என்ன சும்மா ஒரு ஐடியா சொல்றேன். கரண்ட் ஐனாலே உங்களுக்கு ஞாபகம் Q/T, Qனாலே நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் பை T. இதை பார்த்தோன்னே நீங்க ஒரு விஷயம் சொல்லணும். கரண்ட் ஐ யாரை பொறுத்திருக்குன்னா ஒன்று நம்பர் ஆஃப் எலக்ட்ரானை பொறுத்திருக்கும்,
டைம் என்னால் மாற்ற முடியாது. ரெண்டாவது ஸ்பீட் ஆஃப் எலக்ட்ரானை பொறுத்து இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்ல நம்பர் ஆஃப் எலக்ட்ரான், ஸ்பீட் ஆஃப் எலக்ட்ரான், அதுக்கும் இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்ங்கிறத அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.